Dr.Vaithegi's vlogs. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் நான் வந்து Edju ஆப்ல சில kurtas வாங்கிருக்கேன். like 9 kurtas regular wear daily office போட்டு போறது அந்த மாதிரியான டாப்ஸ் வாங்கிருக்கேன். and அதோட MRP வந்து 399. அது வந்து first class brandல இருந்து வாங்கினேன். and actually எவ்வளவுக்கு வாங்குனேன்னா 117 rupeesக்கு வாங்கினேன். அதாவது 117 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு 9 டாப்ஸ் நான் வாங்கினேன். ரெகுலர் வியர் டாப்ஸ் இதெல்லாமே. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது டாப்ஸை திறந்து உங்ககிட்ட ஒன்றா காட்ட போகிறேன். எல்லாம் என்னென்ன கலர்ஸில் இருக்குது, எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதெல்லாம் நான் வாங்கியிருந்த டாப்ஸு இதெல்லாம் வந்து டோட்டலாக 10 டாப்ஸ் வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று வந்து என்னோடய சிஸ்டர் கொடுத்துட்டேன். ஸோ அதனால் வீடியோவில் இன்க்ளூட் பண்ண முடியல. மற்றபடி 9 டாப்ஸ் இதில் இருக்குது. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. அண்ட் சேம் கலர் 2 டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்க மாதிரி கூட நான் வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு லைனாக ஒன்று காட்டுறேன். டாப்போட லென்த், அதுக்கப்புறம் அதோட ஸ்லீவ் எவ்வளோ பெருசு இருக்குது அது எல்லாமே காட்டுறேன். ப்ரைஸ் டேக் காட்டுறேன். எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் தெளிவாக காட்டுறேன். ஸோ டாப் வந்து இந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக உங்கள் முட்டியோட கொஞ்சம் கீழே வரும். நீங்கள் லெகின் போட்டுக்கலாம், பட்டியாலா போட்டுக்கலாம், பலசோ போட்டுக்கலாம், அவங்க விருப்பம். பட் லைட்டாக வாஷ் பண்ண ஷ்ரிங்க் ஆகும் இல்லையா, அதனால் அந்த ஒரு ஆஸ்பெக்டில் யோசிக்கும் போது நீங்கள் வந்து பட்டியாலா இல்லை லெகின் போட்டிங்கன்னா பட்டியாலா இல்லை பலசோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி வந்து லைட் ஆரஞ்சு ஷேடில் இருக்கும். இது பிங்க் இல்லை, லைட் ஆரஞ்சில் ஃப்ளோரல் பிரிண்ட் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது பிங்க் ஷேடு. பிங்க்கில் வந்து ஒரு மாதிரி செக்குடு பேட்டர்ன் மாதிரி இருந்தது. அது உள்ளே வந்து லைட்டாக அந்த ஃப்ளோரல் டிசைன் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி நான் வந்து வந்த உடனே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன் கவரில். பிகாஸ் செப்பரேட் கவர்ஸில் டிஃப்ரெண்ட் டேஸில் வந்து ஆர்டர் ரிசீவ் ஆச்சு. ஸோ எல்லா கவரும் பிரித்து கட் பண்ணி காட்டினோன்னா வீடியோ வந்து 10 மினிட்ஸ்க்கு மேலே போயிடும். அதனால் வந்து எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அண்ட் ஒரு சில ட்ரெஸ் நான் போட்டும் பார்த்துட்டேன். ஆக்சுவலி வந்து இந்த டாப்ஸ் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது. காஸ்ட் வந்து 399. நான் ஆஃபரில் 117 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இப்போ வந்து இது 150 ருபீஸ்க்கு இது அவைலபிளாக இருக்குது. ஸோ 150 ருபீஸ்க்கு 399 டாப் வாங்கிக்கலாம். கலர் அட்ராக்டிவாக இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் உள்ளே வந்து ஒரு உங்கள் இன்னர் போட்டுட்டு மேலே ஒரு ஸ்லிப்பு போட்டு தான் இது நீங்கள் போட முடியும். பிகாஸ் இது வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி தோணுது. கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஆனால் காட்டன், லைட் காட்டன் இது பாருங்கள். இது வந்து ஒரு க்ரீனில், நல்ல ஒரு க்ரீனில் வந்து ரவுண்டாக இருக்க பிரிண்ட்டு. நான் மறுபடியும் இன்னொரு க்ரீனும் வாங்கியிருப்பேன். பட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வாங்கியிருப்பேன். இது வந்து ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு கோல்டு பிரிண்ட் வச்சுருக்கக்கூடிய டாப்பு. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து எல்லோவில் ஃப்ளோரல் பிரிண்ட்டு. இதுவும் அதே எல்லாமே நம்ம காட்டுற எல்லா 9 டாப்ஸுமே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிராண்டோட டாப் தான். இது எப்போ பார்த்தாலும் அன்அவைலபிளாக தான் இருக்குது. அவுட் ஆஃப் ஸ்டாக்னு காட்டிக்கிட்டே இருக்குது. இந்த ஆஃபர் வந்தோடனே வந்து எல்லாம் வாங்கிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் தொடர்ந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. நல்லாயிருக்கு இது ஆக்சுவலி. பட் எல்லாமே வந்து கண்டிப்பாக உள்ள டபுள் ஸ்லிப்பு போட்டு தான் போடணும். நான் நிறைய தடவை சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் வீடியோவில் சொல்லலன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ 2 தடவை ஸ்லிப் போட்டுக்கணும். இது ஒரு நல்ல ப்ளூவில் நல்ல ஒரு பிங்க் கலர் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு டாப் இது. இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் வியர், ரெகுலர் யூஸுக்கு போட்டு போகலாம். மார்க்கெட், வீட்டில் கூட நீங்கள் போட்டுக்கலாம் நார்மலாக. இப்போ நீங்கள் வீட்டில் போகிற மாதிரி டாப் பார்த்தா கூட இது பெஸ்ட்டுன்னு சொல்வேன். பிகாஸ் நீங்கள் ஸ்லிப்லாம் போட தேவையில்லை. உள்ள ஒரே ஒரு இன்னர் மட்டும் போட்டுட்டு இந்த டாப் போட்டுக்கலாம். சொன்னால 2 சேம் கலர் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இது. ஸோ இது வேறு பேட்டர்ன். இது எல்லாமே வந்து 399 தான். இதெல்லாம் ரொம்ப டீசெண்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் போட கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளஸ் மாதிரியான பேட்டர்ன் இது நல்லா இருந்தது. நான் இன்னும் இதெல்லாம் போடலை. லைக் 2 டாப்ஸ் கிட்ட போட்டுட்டேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஆர்டர் பண்ண சைஸ் வந்து எல் சைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் உங்கள் சைஸ் வந்து எல்லாம் இருந்ததுன்னா ப்ளீஸ் நீங்கள் எக்ஸ்எல் ஆர்டர் பண்ணுங்கள். நான் அதை சொல்லிக்கிறேன். சாரி, நான் எக்ஸ்எல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து சைஸ் எல். நீங்கள் கொஞ்சம் வாஷ் பண்ணாலும் கண்டிப்பாக 100% ஷ்ரிங்க் ஆகும். கண்டிப்பாக இது வந்து சுருங்கும். அதனால் வந்து உங்கள் சைஸ் ஒரு சைஸ் பெருசாக ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 20 ருபீஸ் கொடுத்து ஆல்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிங்க்லேயே டிஃப்ரெண்ட் ஷேட். இது பாருங்கள். பிங்க்கில் வந்து வேற ஒரு பிரிண்ட். முன்னாடி பிங்க்கில் ஒரு டிஃப்ரெண்ட் பிரிண்ட் காட்டியிருந்தேன். செக்குடு பேட்டர்ன் காட்டியிருந்தேன். இது பாருங்கள், பிங்க்கில் வந்து ஒரு வேற ஒரு பிரிண்ட்டு. ஆக்சுவலி இந்த பேட்டர்னில் வந்து டோட்டலாக 10 டிஃப்ரெண்ட் சைஸஸ் அண்ட் 10 டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் தான் அவைலபிளாக இருந்தது. அது எல்லாமே நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். எல்லாத்துலேயும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு எல்லோ. எல்லோலையும் 2 டிஃப்ரெண்ட் பிரிண்ட் போட்டிருந்தாங்க. இது ஒரு பிரிண்ட். இது நல்லா இருந்தது. ஸோ ஐ திங்க் வந்து இதான் வந்து லாஸ்ட் ட்ரெஸ்ன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். டீசெண்டாக இருக்குது. 1 2 3 4 5 6
7 8 9. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரெஸ்ஸு வந்து தின்னாக இருக்குது. அது ஒன்றை தவிர மற்றபடி கலரோ இல்லை பிரிண்ட்டோ எல்லாமே வந்து பக்காவாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி தோணுது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஆக்சுவலி இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து ஒரு ப்ராடக்ட்டோ 2 ப்ராடக்ட் லிங்க் மட்டும் கீழே ஆட் பண்ணுறேன். நீங்கள் போய் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்ற 9 ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு காட்டும். நீங்கள் அப்படியே போய் நீங்கள் வந்து பேக்கில் ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் சுத்தமாக வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் காட்டிகிட்டே இருக்குது இந்த ப்ராடக்ட்ஸு. ஸோ வந்து இல்லைன்னு சொல்லிட்டு டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. தொடர்ந்து ஆப்பை செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ரீஸ்டாக் பண்ணும்போது நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். என் ஃப்ரெண்டுக்காக நான் திருப்பி ரீஆர்டர் பண்ணலான்னு போனப்போ எனக்கு வந்து சுத்தமாக கிடைக்கல. 3 டேஸாக ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சுத்தமாக ப்ராடக்ட் கிடைக்கல, ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஸ்டாக் காட்டுது. ஸோ அதனால் வந்து டிசப்பாயிண்ட் ஆகாமல் நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும் நம்புறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.